நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். மாற்று உணவை உண்டார்கள், மரணத்தை எதிர்த்து நின்றார்கள். ஒரே உணவை உண்ணுகிறார்கள், காணாத வியாதியை காணுகிறார்கள். சிறந்த மருத்துவர்கள் பலர் உண்டு, நோயில்லாதவர் சிலர் உண்டு. வெள்ளாட்டுப்பாலையும் வேர்களையும் உண்டார் காந்தி. பருத்தி நூலை நூற்று தானே ஆடை அணிந்தார். உணவுல எளிமை, உடையில எளிமை, மன உறுதியில் மட்டும் வலிமை. வலிமை இருந்ததால் வெள்ளைக்காரந்த நாட்டை சுதந்திரம் பெற்றார். சுதந்திரம் பெற்ற நாட்டிலே உணவு பஞ்சம், பணப்பஞ்சம், எந்த பஞ்சம் இருந்தாலும் ஒரு பஞ்சம் வராது. அதுதான் மதுக்கடை. பெருகுவதோ மதுக்கடை, குறைவதோ மான மரியாதை. பானையில் சோறு இருக்கும்போது பட்னி கிடப்பார்களா? மதுக்கடை இருக்கும்போது குடிக்காமல் இருப்பார்களா? மதுவுக்கு அடிமையாகிறார்கள்.